Hare Krishna. Warm welcome for today's book reading session. நம்ம இன்னைக்கு வந்து சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் கடைசி பகுதி பார்க்க போறோம். இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். இந்த தலைப்பை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டே ஆச்சாரியர்கிட்டே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நம்ம 8வது அத்தியாயத்தோட 3வது பகுதி பார்க்க போறோம். இங்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அப்ரோச்சிங் கிருஷ்ணா வித் லவ். தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். கிருஷ்ணரை அன்புடன் அணுகுதல். ஓகேங்களா? சோ இதுதான் வந்து சூத்திரம் சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய புலன்களை ஒன்னொன்னா திருப்திப்படுத்துறோம் இல்லையா? அதை விட்டுட்டு கிருஷ்ணருடைய புலன்களை திருப்திப்படுத்த முயற்சிக்கணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். அப்போ என்ன ஆகும், நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்றாருன்னு பாருங்க. முழு திருப்தி அடைவோம் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? கிருஷ்ண உணர்வில் ஒருவர் எப்பொழுதும் கிருஷ்ணருக்கு திருப்தி அளிக்க முயற்சிக்கிறார். சோ அந்த முயற்சியில அவர் வந்து வெற்றி அடையும் போது அவன் வந்து திருப்தியோட வாழ்கிறான்னு சொல்லிட்டு பிரபுபாதா கன்வே பண்றார். ஓகே, இந்த டெக்ஸ்ட் புக்ல எப்படி இருக்குன்னு அந்த தலைப்பு வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதை சொல்றேன். த பர்ஃபெக்ஷன் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து முடிவு பகுதி. இந்த இந்த அத்தியாயம் வந்து இந்த புக்குக்கு வந்து ஒரு முடிவு பகுதி இல்லையா? ஸோ இதுல வந்து அல்டிமேட் கோல் ஆஃப் த சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் தலைப்பே வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்கோட தலைப்பு வந்து சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் இல்லையா? ஸோ இதனோட கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் ரியலைசேஷன் ஆஃப் சுப்ரீம் செல்ஃப் அண்ட் கிருஷ்ணா. ஓகே,
நம்மள நல்லா உணர்ந்துக்கணும். நம்ம யாரு? அப்புறம் கிருஷ்ணர். ஓகேவா? இந்த செல்ஃப் ரியலைசேஷன் சுப்ரீம் உணர்ந்துக்கணும்னா, அதுக்கு என்ன ஆரம்பம்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப படி வந்து செல்ஃப் ரியலைசேஷன். முதல் படி வந்து தன்னை நம்ம தன்னை ஒருத்தன் வந்து உணரணும். அதுதான் வந்து செல்ஃப் ரியலைசேஷன். அது எப்படி ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌதிக விஷயத்துக்கு சம்மந்தப்பட்டதல்ல. இந்த ஜட உடலுக்கு சம்மந்தப்பட்டது அல்லன்றத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆத்மா அது ஆத்மான்றத புரிஞ்சுக்கிறோம். இந்த ஆத்மா வந்து உடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நித்தியமானது. அப்புறம் கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு பங்கு. ஓகேங்களா? இது 2வது பாயிண்ட். ஸோ இது 2ம் தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம ஆத்மா, கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு பங்கு, நித்திய சேவகன் இத தெரிஞ்சுட்டோனே, ஃபைனலா அவன் என்ன கத்துக்கணும்னா, எப்படி வந்து இதுல வந்து ஃபுல்லா நான் வாழணும். எனக்கும் கிருஷ்ணருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்ப எப்படி நான் வந்து இந்த நித்தியமாவும், சந்தோஷமாவும், ஞானமயமாவும் ஏன் என்னுடைய உறவ வந்து அம் உறவ வந்து எடுத்துட்டு வரணுன்றத நெனப்புல வந்து அவன் வாழணும்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ யார் ஒருத்தன் இந்த உலகத்திலே அவர் கூட வந்து இந்த நித்திய உறவை ஏற்படுத்திக்கிறானோ, அவன் வந்து வாழ்க்கையின் பரிபூரண நிலையை அடைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அப்புறம் வந்து இங்க இருக்கு எல்லா விஷயங்கள். ஓகே. இந்த பேராகிராஃப் இந்த இல்ல இங்க ஆன்லைன்ல. ஸோ இந்த பத்தியில என்ன பிரபுபாதா சொல்லியிருக்காருன்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பூமியில வர்றார். ஓகே. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய விரஜவாசிகளுக்கெல்லாம் தெரியாது. கிருஷ்ணர் தான் வந்து ஆ கடவுள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணர் தான் கடவுள்ன்ற பத்தி அவங்களுக்கு ஞானம் இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா, ஆ தெரியாது. ஆனா சில ஜனங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஆ நான் கடவுள பார்த்தேன்னா தான் அவர நேசிப்பேன்னு சொல்லுவாங்க. பட் இங்க இருக்கக்கூடிய விரஜவாசிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் கடவுளா இல்லையா? அத பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டும் இல்ல. அவர் கடவுளா இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, நாங்க என்ன பண்ணுவோம், அவங்கள நேசிச்சுட்டு தான் இருப்போம். ஓகேவா? அவரை அணுகுமுறை வந்து அன்பு மயமா தான் இருக்கும். அவங்கள நான் எப்பவுமே நெனச்சுட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் வந்து ஆ அவங்க வந்து பாருங்க, எதையும் பொருட்படுத்துறது இல்ல. இங்க வச்சிருக்க அன்பு வந்து பாத்தீங்கன்னா, கலப்படம் இல்லாத அன்பு. கலப்படமற்ற அன்பு தளத்துல இருக்காங்க இயற்கையாவே. அதனால தான் சொல்லுவாங்க, இந்த கோபி ஸ்ரீகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, விரஜவாசிகள் வந்து ராகானுக பக்திய பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பான்டேனியஸ் ராகானுக பக்தி. அவங்க எதையுமே பொருட்படுத்த மாட்டாங்க. அவர் மேல அவ்வளோ அளவுக்கு அன்பு வச்சிருப்பாங்க. கிருஷ்ணர் கடவுளா இருக்கட்டும், இல்லையனா இருக்கட்டும், எதவனா இருக்கட்டும், நாங்க வந்து என்ன பண்ணிட்டு இருப்போம், அவர நேசிப்போம். எப்பயுமே அவர தான் நெனச்சுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து தூய அன்பு நிலை. ஆனா பிற மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணர் கடவுளா இருந்தாலும்னு வச்சுக்கோங்களேன், நான் அவர நேசிப்பேன். ஓகே. இங்க டிமாண்டிங் இருக்கு. அப்ப அங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அன்பின் தலம் அல்ல. தூய அன்பின் தலம் அல்லன்றத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில குழந்தையா தான் வந்தாரு. அப்புறம் அசாதாரண சக்திகள வந்து வெளிப்படுத்தினார். எப்ப தேவையோ அப்போ. ஓகேங்களா? அப்ப அவங்க என்ன நெனச்சுட்டாங்க, இந்த கிருஷ்ணர் வந்து ஒரு அற்புதமான குழந்தை இருக்கு. அ நெறைய பவர் இருக்கு. அதனால நெறைய செயல்கள் செய்யுது அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க. ஓகே. ஒருவேளை இவர் வந்து தேவர்களா இருக்கலாம். இது வந்து ரொம்ப வண்டர்ஃபுல் சைல்ட் அற்புதமான குழந்தை. தேவரா இருக்கலாம்னு சொல்லிட்டு நெனைக்கிறாங்க. அப்பப்ப நெனைப்பாங்க அவங்க. ஆனா, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா என்ன நெனைப்பாங்க, இந்த பௌதிக உலகத்துல இருக்கவங்க, தேவர்கள் தான் சர்வ வல்லமை ஆனவங்க. அவங்களுக்கு தான் எல்லா பவர் இருக்குன்னு நெனைக்கிறாங்க மக்கள். யார் வேதங்கள படிக்கலையோ அவங்க. ஓகே. ஆனா, அவங்களுக்கு தெரியல விரஜவாசிகளுக்கு, அந்த தேவர்கள விட உயர்ந்தவர் வந்து கிருஷ்ணருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஈவன் பிரம்மா கூட பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பிரம்ம சம்ஹிதையில என்ன சொல்லியிருக்காரு, ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகன்னு சொல்லிட்டு, தன்னோட பிரம்ம சம்ஹிதையில சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, உயர்ந்த கட்டுப்பாட்டாளர். ஓகேவா? ஸோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் உடல் இருக்கு இல்லையா? அறிவு, பேரின்பம், நித்தியம். இந்த 3ஆல நிறைஞ்சது. அவர் நித்தியமானவர், அறிவு நிறைந்தவர், பேரின்பம் கொடுப்பவர். இந்த 3த்தோட கலவை தான் அவர். ஓகேங்களா? ஸோ தேவர்களா அனைவரையும் பார்த்தீங்கன்னா, அவர் தான் கிருஷ்ணர் தான் கண்ட்ரோல் பண்றார். ஓகேவா? தன்னோட ஃபுல் கஸ்டடி தன்கிட்ட தான் வச்சுக்கிறார். ஓகேவா?
சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அவங்க எதையும் பரிசீலனிக்கல. நீ உயர்ந்தவனா, உனக்கு நீ தேவதேவர் அதெல்லாம் இல்ல. அவங்க வந்து அன்பு செலுத்துறாங்க. ஓகே. இதுதான் பிரஜவாசிகளுடைய தன்மை. இதுதான் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல குடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த பத்தியில என்ன குடுத்துருக்காரு பிரபுபாதான்னு பார்க்கலாம். ஓகே. பிருந்தாவன வாசிகள் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து கிருஷ்ணர வந்து பாத்தீங்கன்னா, ஆ அன்கண்டிஷனல் லவ். அதாவது நிபந்தனை எதுவுமே இல்லாம அ அன்பு செலுத்துறாங்க. கிருஷ்ணர் மேல. ஓகேவா? அதே மாதிரி கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அவரும் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நிபந்தனையும், எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்கள வந்து நேசிக்கிறார். அதனால கிருஷ்ணர என்ன சொல்றாங்க பாருங்க, ஒரு பாடல்ல "விர விரஜஜன வல்லப, விரஜஜன வல்லப கிரிவரதாரி" அப்படின்னு சொல்றாங்க. இந்த விருந்தாவன வாசிகள் இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன அவங்களுடைய வழக்கம் என்ன? இந்திரன வழிபட்டுட்டு வந்தாங்க. இல்லையா? மழையின் யாகம் செஞ்சு மழை வருது. அதனால வந்து வரக்கூடிய அறுவடை எல்லாம் வந்து இந்திரனுக்கு குடுத்தார். இல்லையா? இந்த கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? தேவதேவர்கள் வழிபாட வந்து நமக்கு நிறுத்தணும், சொல்லிக் குடுக்கணுன்றதுக்கோசம் அவர் என்ன பண்ணாரு? அவங்க அப்பா கையில இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க? நமக்கு எல்லா வலிமையும் குடுக்குறது வந்து இந்த கோவர்தன போய் வழிபடலாம் நிறுத்துங்கன்னு அப்படின்னு சொன்னார். ஓகேவா? சோ, அப்ப அவருக்கு என்ன வயசு? 7 வயசு. 7 வயசு சொல்றது யாராவது அப்பா, அம்மா கேட்பாங்களா? பட் இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரஜவாசிகள் எல்லாரும் அவர நம்பி என்ன பண்ணாங்க? இந்திரன் வழிபாட கைவிட்டாங்க. அது மாரி நம்மளும் தேவதேவர்கள் வழிபாட கைவிடணும். ஆனா அவங்கள மதிக்கணும். ஓகேங்களா? சோ ஏன்னா, அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு. ஓகே. கடவுள் சொல்ற வேலைய அவங்க செய்றாங்க. ஓகே. ஸோ, நம்ம அல்டிமேட் கோல் வந்து என்ன? கிருஷ்ணர ரீச் பண்ணணும். ஸோ, அவங்க இதெல்லாம் விட்டாங்களா? இந்திரனுக்கு கோவம் வந்துச்சு. இந்த குட்டி பையன் பேச்ச கேட்டு நீங்க என்ன பண்ணீங்க? இருங்க உங்கள எல்லாம் அழிச்சிடுறேன்னு சொல்லிட்டு 7 நாள் தொடர்ந்து மழை குடுத்தார். இல்லையா? அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? 7 வயசு குழந்தை தன்னுடைய குட்டி சுண்டு விரலால, இடது சுண்டு விரலால தூக்கி கோவர்தன மலைய புடிச்சாரு கொடை மாதிரி. அங்க அவ்ளோ அளவுக்கு வெள்ளம் போச்சு. இருந்தாலும் 7 நாட்கள் அவங்க வந்து பசி, தூக்கம் எதுவும் இல்லாம கிருஷ்ணரோட வந்து சம்பந்தம் கொடுக்கக்கூடிய சம்பந்தம் கிடைச்சுச்சு அவங்களுக்கு. இதனால தான் கிருஷ்ணர் சொல்ற பேச்ச கேட்டதால அவங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சுச்சு. இல்லையா? கூடவே இருக்குது. கூட கூடவே இருந்து சந்தோஷமா இருந்தாங்க. இல்லையா? பசி, தாகம், சோர்வு எதுவுமே இல்ல. கண்ணுக்கு கண் பார்த்தாங்க. முகத்துக்கு முகத்து நேரா வச்சு கடவுள பார்த்தாங்க இல்லையா? சோ, அந்த இடத்துல விரஜவாசிகள காப்பாத்துனார். இல்லையா? அப்புறம் நமக்கு தெரியும். இந்திரன் வந்து மன்னிப்பு கேட்டார்ன்னு சொல்லிட்டு. சோ, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதனால கிருஷ்ணர இங்க என்ன சொல்லணும்? விரஜஜன வல்லப. அதாவது கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு? தன்னுடைய விரஜவாசிகளுக்கு வந்து எத வேணும்னாலும் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ அது இந்த பத்தியில சொல்றார். ஓகே. அதுக்கு அடுத்த பத்தியில பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர கோபிஜன வல்லவர் என்று அழைக்கிறோம். கிருஷ்ணர் வந்து கோபிஜன வல்லபராக அறியப்பட்டார். எதுக்கு? அவருக்கு வந்து எல்லா நேரத்திலயும் அவங்களுக்கு பாதுகாப்பு குடுத்தாங்க. இல்லையா? அப்புறம் அவருடைய ஒரே ஒரு வேலை என்னன்னா, பக்தர்கள வந்து காப்பாத்தணும். அத விட்டு அவருக்கு வேற வேலையே இல்ல. சோ அந்த பிரஜவாசிகளுக்கு என்ன தொந்தரவு வந்தாலும் அவர் முன்னாடி நின்னு காப்பாத்துவார். ஓகேவா? சோ ஏன்னா, அவங்கள அவ்வளோ அளவுக்கு தூய அன்ப வச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, நாங்க எதுக்கு இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்துல வச்சிருக்கோம்ன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கிற மக்கள எல்லாரையும் கோபி ஜனங்களா மாத்தணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த கோபி ஜனங்கள் என்ன பண்றாங்க? கிருஷ்ணர் மேல அளவு கடந்த கலப்படமற்ற பக்திய பண்றாங்க. அன்ப பண்றாங்க. அது மாரி இங்க இருக்கக்கூடியவங்கள எல்லாரையும் மாத்தணும். அதுதான் வந்து எங்களோட ஆசைன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? சோ நீ வந்து அந்த நிலைக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், இறைவன் வந்து பாத்தீங்கன்னா, உன்னை எல்லா விதமான ஆபத்துல இருந்து காப்பாத்துவாருன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேயா? அது ஒரு மலையோ தூக்குவாரு. எத வேணும்னாலும் பண்ணுவார். எப்படி அவங்களுக்கு கோவர்தன மலை தூக்குன மாரி உனக்கு என்னன்னாலும் செய்வாரு. ஓகே. சோ, ஒரு குழந்தையாக இருந்து விளையாடினாரு, எல்லாம் என்ஜாய் பண்ணாரு. ஓகேவா? எல்லா குழந்தை நடக்கிற மாரி பண்ணாரு. பட் இருந்தாலும் அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? சர்வ வல்லமை இருந்துச்சு. அது எப்ப வெளிப்படுத்தணுமோ அப்பதான் வெளிப்படுத்தினாரு. ஓகேங்களா? சோ, அதனால அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? கடவுள் வந்து போய் தியானம் பண்ணல. ஓ! எனக்கு சக்தி வேணும்னு சொல்லிட்டு எங்கேயும் போய் தியானம் பண்ணல. எந்த ஒரு யோகாவும் போயிட்டு கத்துக்கல. அவர் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நித்தியமான கடவுள். ஓகேவா? அவளுக்கு இதெல்லாம் தேவையே இல்ல. நமக்கு தான் அதெல்லாம் ட்ரெய்னிங் வேணும். அவருக்கு தேவையில்ல. ஓகே. சோ, அதுக்கு அடுத்தது வந்து நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல
அவர் வந்து பாத்தீங்கன்னா, கடவுளா இருந்தா கூட தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அன்பான உறவுகள அனுபவிக்கணும். அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும். யாரு? பக்தர்கள திருப்திப்படுத்தணுன்றதுல வந்து ரொம்ப இன்ட்ரஸ்டடா இருந்தார். அவர் பாத்தீங்கன்னா, சில ரோல் பிளே எடுத்துப்பார். இங்க வந்து பாத்தீங்கன்னா, யசோதா மாதா, நந்த மகாராஜா வந்து வேண்டுதல்னால அவங்களுக்கு என்ன பண்ணாரு, ஒரு பக்தரின் குழந்தையா வந்தார். இல்லையா? சோ இங்க குழந்தையா வந்தாரு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு வந்து அம்மா, அப்பால தண்டிக்கப்படணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசை இருக்கும். ஓகேவா? அந்த ஆசை இருக்கிறத வந்து பக்தர்கள் வந்து நிறைவேத்துறாங்க. "நீ குழந்தையா வா, நான் உனக்கு வந்து அம்மா, அப்பாவா மாறுறேன்." அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாறி அந்த கதாபாத்திரத்த வந்து பண்ணாரு. ஓகேவா? சோ அது மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து சண்டை போடணும்னு ஆசை இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன். அதே பக்தர், "வா, நான் இரண்யகசிப்பு அரக்கனா மாறுறேன். நீங்க என் கூட வந்து சண்டை போடுங்க." அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ, ஆ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு என்ன படிச்சோம்? பக்தர்களுக்கோசம் என்னென்னாலும் பண்ணுவாரு. இப்ப என்ன பாக்குறோம்? பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கோசம் என்னென்னலாம் பண்றாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ, நாமும் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய கூட்டாளியா ஆகணும். அப்ப ஆகும்போது நமக்கு நாம் கிருஷ்ண உணர்வை, கிருஷ்ணரை பற்றி விழிப்புணர்வு வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ கிருஷ்ணருக்கு வேற என்ன பெயர் இருக்கு? யசோத நந்தன, விரஜஜன ரஞ்சன. இந்த சாங் இருக்கு இல்லையா? விரஜஜன வல்லப கிரிவரதாரி. ஓகே. யசோத நந்தன, விரஜஜன ரஞ்சன. இங்க கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த விரஜவாசிகள திருப்திப்படுத்தணும் தான் அதுதான் ஒரு வேலை அவருக்கு. அத விட்ட வேற வேலை எதுவுமே இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு யமுனா தீர வனச்சாரின்னு சொல்றோம். ஏன்னா, அந்த கோபிக யமுனா கரையில உட்கார்ந்துட்டு இருப்பார். இல்லையா? அங்க தான் அந்த அவரு வந்து திரிஞ்சுட்டு இருப்பார். இந்த முழுமுதற் கடவுள். அங்க கோபி ஸ்திரீகள், மாடு மேய்க்கும் சிறுவர்கள், பறவைகள், தேனீக்கள், பசுக்கள், கன்றுகள் எல்லாமும் பார்த்தீங்கன்னா, அங்க தான் அவரோட தான் சுத்திட்டு இருக்கும். ஓகேங்களா? சோ இப்ப வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். இவரு கடவுள் தானே! எப்படி இந்த இவங்கலாம் சாதாரணவங்களா? இந்த பறவைகள், தேன்கள் எல்லாம் வந்து சாதாரணவங்களா? இல்லவே இல்ல. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சுய உணர்தலின் உச்சத்தை அடைந்தவர்கள். ஓகேங்களா? அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, பல ஜென்மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர பக்தி செலுத்தியிருக்காங்க. அதனால செல்ஃப் ரியலைஸ்டு சோல் இவங்கலாம் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு சோல்ஸ். காட் கான்ஷியஸ்னஸ்ல இருக்கிறனால, அவங்க இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் கூட விளையாடக்கூடிய சம்பந்தம் அவங்களுக்கு கிடைச்சுச்சு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? இத வந்து ஏன் இங்க சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணர் இயக்கம் இருக்கு இல்லையா? இந்த பக்தி இயக்கம், அனைவரையும் கிருஷ்ண லோகத்திற்கு சென்று, கிருஷ்ணரை நண்பனாகவும், சேவகனாகவும், தந்தையாகவும், தாயாகவும், இல்ல கூற்றாளியா கூட்டாளியாகவும் மாற உதவும். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? நீங்க எல்லாம் வந்து இந்த கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் ஏன் உங்களுக்கு குடுக்குறேன்னு சொன்னாரு இல்லையா? உங்கள எல்லாத்துக்கும் கிருஷ்ணருக்கு கூட்டிட்டு போணும்னு சொன்னாரு. வாட் இஸ் த எய்ம்? எய்ம்ன்னா நீங்களும் வந்து கோபி ஜனங்களா மாத்தணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னாரு இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களையும் வந்து அது மாரி கிருஷ்ண லோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் குடுக்குது. அதுக்கு நீங்க நல்லா உபயோகப்படுத்திக்கணும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ, கிருஷ்ணர் தனது பக்தரை பொறுத்தவரை இந்த நிலைப்பாட்டில் ஏதேனும் ஒன்றை எடுக்க ஒப்புகிறார். இந்த 5 பிரைமரி ரெசார்ட்ஸ்ல எது வேணும்னாலும் நீ வச்சுக்கோ. அதுக்கு அவருக்கு வந்து பிரச்சனையே இல்ல. அது எல்லாத்தையும் ஏத்துக்கிறார். ஓகேவா? அதே வந்து பார்த்தீங்கன்னா, அ சைத்தன்ய போதனை டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுமா. அதாவது கிருஷ்ணருக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. அந்த உறவ வந்து நம்ம உணரணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இத உணர்ந்த 6 கோஸ்வாமிகள், அவங்களுடைய அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்றணும். யார் யாரு? ஸ்ரீ ரூப, சனாதன, ஸ்ரீ ஜீவ, கோபால, ரகுநாத தாசர் மற்றும் ரகுநாத பக்தர். இந்த கோஸ்வாமிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எப்பொழுதும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்த உச்சரிச்சுட்டு இருந்தாங்க. அதனால பரவச நிலைக்கு போயிட்டு நடனமும் ஆடுனாங்க. எல்லாமும் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்லையா? சோ இந்த கிருஷ்ண கீர்த்தனையில புனித நாமத்த சொல்லும்போது அவங்க என்ன என்ன ஆறாங்க? ஆனந்த பரவச நிலையில மூழ்கி இருக்காங்க. கிருஷ்ணருடைய அன்பு கடல்ல வந்து இணைகிறாங்க. அத வந்து அவங்க கற்பித்தனர். ஓகேவா? அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அதனால அவங்களுடைய பாத சுவத்த பின்பற்றணும்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா நமக்கு சொல்றார். ஓகே. சோ அந்த நாமத்தின் ஒலி இருக்கு இல்லையா? அது என்ன பண்ணணும்னு நம்ம நல்லா உச்சாரணம் பண்ண, நம்ம உடனடியா அந்த அன்பு கடல்ல வந்து விழுந்துடுவோம் அப்படின்னு சொல்றார்.
அதுதான் ஒரு தூய பக்தியின் அடையாளம். ஒருத்தன் வந்து தூய பக்தி பண்றானா இல்லையானா இத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ இது மாரி 6 கோஸ்வாமிகள் செஞ்சாங்க. அதனால அவங்க கடவுளுடைய அன்பு கடலில் இணைந்தார்கள். அது மாரி நம்மளும் என்ன பண்ணணும்? இந்த நாம ஜபத்த சொல்லி சொல்லி அவருடைய அன்பு கடல்ல வந்து இணையணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த 6 கோசாமிகள் சைத்தன்யரின் பக்தர்கள் மட்டுமல்ல. அவங்க வந்து அவங்களுடைய பண்புகள் சொல்றாங்க பாருங்க. அவங்க டிசைபிள்ஸ் இல்லையா? நமக்கு தெரியும் 6 கோசாமிகள். அவங்களுடைய தன்மைகள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா, "நீ பக்தனா இரு. பக்தன் அல்லாதனா நீ இரு." யாரையும் பாத்தீங்கன்னா, அவங்க வந்து வெறுக்க மாட்டாங்க. பக்தன்றதுனால அவங்க மேல பிரியமாவும் இருப்பாங்க. நீ பக்தி பண்ணல, அதனால உன்ன வந்து தூர வைப்பாங்க. அப்படியெல்லாம் அவங்களுக்கு எந்த எண்ணமே இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கூட தான் ரிலேஷன் வச்சுக்கணும். அவங்க கூட வந்து ரிலேஷன் வச்சுக்க கூடாது. அவங்கள உள்ள விட்டுக்க கூடாது. அந்த பாகுபாடெல்லாம் அவருக்கு இல்லவே இல்ல. ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஆ அவங்களுக்கு வந்து எதிரின்றதே யாரும் இல்ல. அவங்களுக்கு வந்து பொறாமை இல்ல. அதனால எதிரி இல்ல. அவங்களுக்கு இந்த கோஸ்வாமிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா, எதிரி இல்ல. ஏன் இல்ல? அவங்க மனசுல வந்து பொறாமை இல்ல. அதனால இல்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க எப்பவுமே வந்து ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ அவங்க தூய நிலையில இருக்காங்க. ஓகே. அவங்க கிட்ட பொறாமை இல்ல. அந்த குணத்த நம்ம வளர்த்துக்கணும். ஓகே. சோ இந்த தூய பக்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, தன்னை வெளிப்படையா வச்சுப்பாங்களாம். உள் ஒன்று, மறை ஒன்று. அப்புறம் வந்து இவங்களுக்கு எனக்கு பிடிக்கும், அவங்கள பிடிக்காத அந்த பாகுபாடெல்லாம் அவங்க கையில இருக்காது. இரட்டைவாதமும் அவங்க கையில இருக்காது. இதெல்லாம் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டைத்தனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பௌதீக தளத்துல தான் இருக்கும். அவங்க பெரியவங்க அலுப்பா, இவன் சின்னவன், இது ஆணு, பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விதத்துல வந்து வேறுபாடு வச்சுப்பாங்க. பட் ஆன்மீக தளத்துல பார்த்தீங்கன்னா, எந்த வேறுபாடும் இல்ல. அவங்க எல்லாரையும் சமமா தான் பார்க்குறாங்க. இல்லையா? சோ அவங்களுக்கு அந்த மனப்பக்குவம் வந்திருக்கு. ஓகேங்களா? சோ அதனால தான் வந்து பகவத்கீதையில ஒரு கோட்பாடு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, "வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ ஸ்வாபாகே ச பண்டிதக சமதர்ஷினக." பிரபு இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில இருந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன். இது சயின்ஸ் ஆஃப் தன்னை அறியும் விஞ்ஞானம். அந்த புக்ல வந்து கடைசி பகுதியில பார்த்துட்டு இருக்கோம். சரி, நான் இது படிச்சிடுறேன். புக் எடுத்து அதுக்குள்ள இதுல பார்த்து படிச்சிடுறேன். சரி. வித்யா வினய சம்பன்னே பிரமணோ கவி அஸ்தினி சூனி சைவ சவ பாகேச பண்டிதா சமதர்ஷினி இவைவ தைர்ஜித சர்க்கோ ஏஷாம் சாமியோ சாரித மனஹ நிர்தோஷம் விசம பிரம பிரம்ம தஸ்மாத் பிரமா பிரமாணி தேஸ்திதா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதா. கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. சோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து கற்றறிந்த பண்டிதன் இருக்கான் இல்லையா? அவன் வந்து என்ன பண்ணுவான்? எல்லா விஷயங்களும் அது பசுவா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், யானை பாகனா இருக்கட்டும், எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஒரே விதமா தான் சமமா தான் பார்ப்பான். அவன் பிராமணனா இருக்கட்டும், மாடு மேய்க்கும் சிறுவன், இல்ல நாயை உண்ணும் சண்டாளனா இருக்கட்டும், அவன கூட சரியா தான் பார்ப்பான். ஏன்னா, அது அவன் எத பார்க்குறான்? உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவையும், ஆத்மாவையும் பார்க்குறான். அதனால அவன் வந்து சமவேத சமவேத பண்டித சமதர்ஷினக. அவங்களோட பார்வை வந்து சமமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பிரம்மா போல குறைபாடு இல்லாம பார்ப்பாங்க எல்லாரையும். ஓகேங்களா? ஓகே. ஏன்னா அவங்க அந்த நிலையில அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ பகவான் சைத்தன்யர் வந்து பாத்தீங்கன்னா, அவருடைய கருணை யாருக்கு ஒருத்தர் கிடைச்சுச்சோ, ஹரே கிருஷ்ணா, யாருக்கு அவருடைய கருணை கிடைச்சுச்சோ, அவங்க வந்து பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த நிலையை அடையலாம். ஓகே. இந்த கௌசாமிகள் வந்து இந்த நிலையை அடைஞ்சாங்களா, அது எதனால? அவங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய கருணை கிடைச்சுச்சு அவங்களுக்கு. ஓகேவா? சோ அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அது கிடைச்சுச்சு. அதே மாரி அவங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் பாதைய நம்ம பின்பற்றோம்னு வச்சுக்கோங்க, நமக்கும் அந்த கருணை கிடைக்கும். இல்லையா? சோ அந்த கருணை கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த துன்பத்துல இருந்து நம்ம விடுதலை ஆகலாம். இந்த ஜட கலங்கள்ல இருந்து விடுவிக்க முடியும் நம்ப. ஐ அவங்கள பின்பற்றணும்.
ஓகேவா? சோ அதனால அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? மரியாதையும் வணக்கங்களை நம்ம செலுத்தணும். வந்தே ரூப சனாதனோ ரகுயுகோ ஸ்ரீ ஜீவ கோபாலகோ. இது ஒரு சாங் இருக்கு சத்கோஸ்வாமி அஷ்டகத்துல. அதை நம்ம படிச்சு அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாரு பிரபுபாதா. ஓகேங்களா? சோ அப்புறம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய வேதங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க பிருந்தாவனத்துல வந்து கோயில்ல ஸ்தாபனம் பண்ணிருக்காங்க, புக்ஸ கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்டான புக் வந்து பக்தி ரசாமிர்த சிந்து. ஓகேங்களா? நெக்டர் ஆஃப் டிவோஷன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரம்ப நிலை இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து எப்படி வந்து பக்தி பண்ணணும் அந்த வழிகளை வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த கோஸ்வாமிகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டப்படுறத ஒண்ணுமே இல்ல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூங்குறது 1.5 மணி நேரம் தான் தூங்குவாங்களே. ஓகேங்களா? நம்ம 8 மணி நேரம் தூங்குனா கூட நமக்கு வந்து டயர்டா இருக்குதுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? பட் பாத்தீங்கன்னா 1 to 1.5 ஹவர்ஸ் தான் தூங்குவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு தூக்கம் இல்லாம இவ்ளோ அழகு புக்ஸ் எல்லாம் எழுதி குடுத்துட்டு போனாங்க. ஓகே. அதிகபட்சம் 1.5 மணி நேரம் தூங்குவாங்க. அப்புறம் சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லா நாளும் வந்து எல்லாமே சாப்பிட மாட்டாங்க. எப்பயாவது பசிக்குதா, அப்ப வந்து பசி எடுக்கும்போது வந்து அவங்க பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க. கிடைக்கிற 2 ரொட்டி துண்ட வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகே. ஸோ அவங்க எதனால வந்து பாதிக்கப்படவில்லைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 விஷயம். அதாவது இந்த மனிதனுக்கும், விலங்குக்கும் வந்து பொதுவா இருக்கக்கூடிய விஷயங்கள். உண்ணுதல், உறங்குதல், வினை சேர்க்கம், அப்புறம் வந்து பயம், தன்னை தற்காத்துக் கொள்ளுதல். இந்த செயல்ல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா விடுபட்டு இருந்தார்கள். ஓகேங்களா? சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் தேவையே இல்ல அவங்களுக்கு. ஆ ஏன்னா அவங்க வந்து கிருஷ்ணர் வந்து முழுமையா மூழ்கி இருந்தாங்க. என்ன தன்னை பாதுகாக்கணும். அவங்க வாழ்ந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா காட்டுல, விருந்தாவனத்துல இல்லையா? அங்க வந்து பாத்தீங்கன்னா பங்களா இல்ல, ஒண்ணுமே இல்ல. ஈவன் குடிசை கூட இல்ல. அங்க வாழ்ந்தாங்க. தன்னை கூட தற்காத்து கொள்ளல. கிருஷ்ணர்ல மூழ்கி இருந்தாங்கன்றத பாக்குறோம். அவங்க வந்து வெயில்ல உணர்றாங்களேன்னு சொல்லிட்டு ராதாராணியே வந்து என்ன பண்ணுவாங்க? கருணையா வந்து தன்னுடைய முந்தானையோடைய புடவ புடிச்சிருக்காங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம். இல்லையா? அவ்வளவு அளவுக்கு தன் தியாகங்கள் பண்ணியிருக்காங்க இவங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ ஓகே. சோ இங்க பாத்தீங்கன்னா, இந்த துறவிகளின் நோக்கம், அவங்களுடைய நோக்கம் என்ன? அவங்க ஏன் இப்படி வாழ்ந்தாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மனித குலம் இருக்கு இல்லையா? இந்த மனித குலத்துல வந்து எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஆ இந்த கஷ்டப்படுவத வந்து அவங்க எல்லாம் யாரு? வைஷ்ணவா. வைஷ்ணவா வந்து பாத்தீங்கன்னா, வேற ஒருத்தர துக்கத்த பார்த்தோன்னே, பரதுக்க துக்கின்னு சொல்லுவாங்க. இல்லையா? வேற ஒரு ஜீவராசிகள் கஷ்டப்படுறத பார்த்துட்டு, தான் கஷ்டப்படுற மாரி நெனச்சு, அதுக்கு ஒரு பரிகாரம் என்ன பண்ணலான்னு சொல்லி நெனைப்பாங்க. ஆனா இந்த பௌதீக விஷயத்துல என்ன பண்ணுவாங்க? அவன் பக்கத்து வீட்டுக்கு இப்படிதான் ஆகணும், நல்லா இன்னும் வேணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா? நம்ம துக்கப்படுறோம்னா, நம்மள பார்த்து சந்தோஷப்படுறவங்க இருப்பாங்க. இதுதான் இந்த பௌதீக உலகம். ஆனா ஆன்மீக உலகத்துல, ஆன்மீக தளத்துல போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது மாரிலாம் இருக்க மாட்டாங்க. வைஷ்ணவருடைய குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் கஷ்டப்படக்கூடாது இந்த உலகத்துலன்னு நெனைக்கிறவங்க. ஓகேவா? அப்புறம் வந்து இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாட்டுக்காரன் இன்னொரு நாட்டுக்காரன சொரண்டுறான். ஓகேவா? ஒரு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு சமூகத்த வந்து சொரக்குது. தொழிலதிபர் பார்த்தீங்கன்னா, வேற ஒரு நாட்ட வந்து சொரக்குறார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க 2 விதமான ஹரே போராட்டங்கள் கிருஷ்ணா, நான் பேஜ் படிக்கட்டுங்களா? அ இந்த இ பேஜ் படிக்கட்டும் மாதாஜி? நெக்ஸ்ட் நீங்க பேஜ் சொல்லி. படிங்க பிரபு. இருங்க நல்லது சொல்லி நல்லது. முடிச்சிடுறேன். ஹரே. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கு இல்லையா? ஆனா இந்த சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பாருங்க, இந்த ரஷ்யாவுக்கும் வந்து ஆ இவங்க என்ன நெனைக்கிறாங்கன்னா, மைட் இஸ் ரைட்ன்னு நெனைக்கிறாங்க. ஓகே. சோ இங்க வாழணும்னா வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழணும். வலிமை தான் சரியானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சட்டத்த வந்து கடைபிடிக்கணும்னு நெனைக்கிறாங்க. சோ நான் மேலோங்கி இருக்கணும்னா எல்லாரையும் என் கீழ எடுத்துட்டு வரணும்னு நெனைக்கிறாங்க. அது தவறு. ஓகேவா? சோ இங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் சீனா இடையே வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அதனால மக்கள் வந்து துன்பப்படுகிறார்கள். இல்லையா? இது எதுக்கோசம் இந்த இருப்புக்கோசம், வாழ்றதுக்கோசம் தான். வாழ்க்கைய வாழ்றதுக்கோசம் தான் இந்த அளவுக்கு போராட்டம். ஆனா இந்த போராட்டத்துல நெறைய பேரு துன்பப்படுறாங்க. நீங்க பாருங்க, கிருஷ்ண பக்தர்கள், தூய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க யாரையுமே சுரண்ட மாட்டாங்க.
ஓகேவா? அவங்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா, உதவி செய்வாங்க. யாரையும் வந்து பாத்தீங்கன்னா, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்ப்ளாய்ட்க்கு என்ன சொல்றாங்க? ஓகே. ஸோ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இதுதான் வந்து சாணக்கிய பண்டிதர் சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த கடைசி இடத்துல இருக்கு. அதாவது ஒரு 3 பேர சொல்றாங்க. ஒரு பணக்காரன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, படிச்சவன், பக்தன். ஒரு பணக்காரன் வந்து பாத்தீங்கன்னா, ஆ ஒரு அந்த ஊர்ல அவனுடைய சொந்த நாட்ல மதிக்கலாம். இல்ல வேற ஒரு கிரகத்துக்கு போனாலும் அவனுக்கு மதிக்கலாம். ஆனா கற்றறிந்தவனுக்கு எப்படின்னு தெரியல. அதே வந்து கற்றறிந்த மனிதன், கடவுள் பக்தன். அவர் எங்க சென்றாலும் வந்து பாத்தீங்கன்னா, மதிக்கப்படுவார். நமக்கு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? "கற்றவனுக்கு சென்றமிடம் எல்லாம் சிறப்புன்னு" சொல்லிட்டு. ஸோ அதே மாரி பக்தர்கள் எங்க போனாலும் பாத்தீங்கன்னா, தூய பக்தர்கள் எங்க போனாலும் அவங்களுக்கு வந்து என்ன இருக்கு? மதிப்பு, மரியாதை இருக்கு. அதுக்கு உதாரணம் நம்மளுடைய பிரபுபாதா. இல்லையா? இந்தியால பிறந்துட்டு, மேற்கிந்திய நாடுகள்ல போய் எவ்வளோ அளவுக்கு பரப்பி, எல்லா இடத்துலயும் வந்து இந்த இஸ்கான் கோயில வந்து ஸ்தாபனம் பண்ணாரு. இல்லையா? அது வந்து அவருக்கே வந்து உதாரணமா இருக்காரு. ஸோ, இந்த விஷயங்கள விட்டுட்டு நம்ப ஒருத்தர எக்ஸ்ப்ளாய்ட் பண்றத விட்டுட்டு நம்ம கிருஷ்ண கான்ஷியஸ்க்கு வரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்தர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து ஒரு கித்தியாசமும் இருக்காது. அவங்கள நரகத்துக்கு அனுப்பு, அவங்க அங்க வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு அனுப்பு, அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா, அவங்க இருதயத்துல வந்து எப்பவுமே கிருஷ்ணர வச்சுட்டுருக்காங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு உதாரணம் நமக்கு புரிஞ்ச மாரி என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஹரிதாஸ் தாக்கூர் நமக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து முகமதியன். ஓகே. பிறப்பால அவர் முசல்மான். அந்த முஸ்லிம் மதத்த பிறந்ததுனால என்ன பண்ணாங்க? நீ ஜெகநாத் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை போட்டிருந்தாங்க. அவரு வந்து வரல. நான் இருக்கிற இடத்திலேயே இருந்துட்டு நான் ஜெபம் பண்றேன். அவ்வளவுதான் சிம்பிள். பட் சைத்தன்ய மகாபிரபு யாரு? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர். அவரு என்ன பண்ணுவாரு தெரியுமா? அந்த சமுத்திரம் இருக்கும் அங்க. ஓ ஓஷன் இருக்கும். அங்க போயிட்டு குளிக்கும் போதெல்லாம் வந்து அவருடைய குடிசைக்கு போவார். ஓகேவா? அவருடைய குடிசைக்கு போவார். சோ, ஒருத்தன் வந்து கடவுள தேடி போறத விட, கடவுளே தன்னை குழியில நோக்கி வரார். இல்லையா? கடவுள் வந்து அவ்வளவு அளவுக்கு கருணையானவர். அதுதான் பக்தர்களுடைய பவர். தூய பக்தர்களுடைய வலிமை என்னன்னா, கடவுளே அவர தேடி வரார். ஓகேங்களா? சோ, அங்க அவர் வீட்டுக்கு போயிட்டு, "நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு?" அப்படிலாம் பேசுவாருங்களாம். அப்புறம் பேசவும் பேசுவாரு. அவருக்கு ஜெகநாத்துடைய பிரசாதத்தையும் எடுத்துட்டு போய் குடுப்பார். இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம். அவருக்கு வந்து ஈமக்கரன் எல்லாத்தையும் அவர் தான் பண்ணாருன்னு நம்ம படிச்சிருக்கோம் அவருடைய சரித்திரத்துல. இல்லையா? சோ, இந்த இடத்துல வந்து பவர் ஆஃப் பியூர் டிவோட்டி. ஒருத்தன் தூய பக்தன் வந்து எப்படி மாறுறான்? அவனுடைய வலிமை என்னன்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ, பக்தன் உண்மையில் கிருஷ்ணரை வழங்க முடியும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு இம்பார்ட்டன்ட் அப்டின்னா, அவர் வந்து தூய பக்தர். அவர் கையில என்ன இருக்குது? கிருஷ்ணர் இருக்கு. அவர் தான் நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் குடுப்பார். இத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பக்தியில வந்து நம்ம என்னென்ன பண்ணணும்? கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து எப்பவுமே கிருஷ்ணர வந்து பத்தி கேட்டுட்டே இருக்கணும். ஓகேங்களா? கிருஷ்ணர பத்தி கேட்கணும். அப்புறம் வந்து அந்த விஞ்ஞானத்த தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞானத்த தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருடைய பிரசாதத்த சாப்பிடணும். கிருஷ்ணரோட சந்தோஷமா இருக்கணும். இததான் சொல்றாரு. வேற ஒண்ணுமே சொல்லல. அந்த அறிவியல புரிஞ்சுக்கோ, கிருஷ்ணர் வார்த்தைகள பேசு, பிரசாதத்த சாப்பிடு. அதாவது இப்படி பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நீ முன்னேறுவ. அந்த அருவவாதிகள் என்ன பண்றாங்க? அகம் பிரம்மாசி, நான் ஆத்மான்னு சொல்றாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாங்க? நான் ஒரு கல். நான் ஒரு சூன்யம்னு நெனைக்கிறாங்க. அப்ப வந்து அது தப்பு இல்லையா? நீ இறந்த பிறகு சூன்யமா ஆகப் போறேன்னு நெனைக்கிறாங்க. அது வந்து தேவையே இல்ல. அது உண்மையும் இல்ல. இப்ப நம்ம ஆத்மான்னு நெனைச்சுட்டு, என்னுடைய நித்தியம் வந்து பரமாத்மா. அப்படின்னு நெனைச்சா என்ன ஆகும்? நம்ம நித்திய லோகத்துக்கு போவோம். பட் சூன்யம் ஆகறதுக்கு நெனைக்கவே தேவையில்ல இல்லையா? இது வந்து எதிர்மார்ப்பா இருக்கு இல்லையா? அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ சோ நம்மகிட்ட வந்து கிருஷ்ணருடைய அன்பு இருக்கு. எப்படி வந்து வச்ச குச்சிய வந்து தீப்பெட்டிய வச்சு அ ஏத்துனா தான் அங்க வந்து நெருப்பு வரும். இல்லன்னா வராது இல்லையா? அந்த தூண்டுதல் யார் குடுக்குறாருன்னா, நம்மளுடைய ஆன்மீக குரு. ஓகேவா? சோ ஆன்மீக குரு மூலியமா தான் நமக்கு கிடைக்கும். நம்ம ஆன்மீக குரு இல்லாம வந்து ஆ வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஆன்மீக வாழ்க்கையில. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா தன்னுடைய வாழ்க்கையின் சொந்த உதாரணத்த குடுக்குறார்.
அதாவது அவருடைய குருவான ஓம் விஷ்ணுபாத பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரபுபாதா, ஓகே, அவர் வந்து ஒரு கட்டளை கொடுக்கிறார். அவருடைய விருப்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து கடவுளுடைய வார்த்தையை எடுத்துட்டு போய் சைத்தன்ய மகாபிரபுவுடைய செய்தியை வந்து மேற்கத்திய நாட்டுல போய் சொல்லணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? அது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இவர் எப்படி இருந்தாருன்னா ஒரு வாலிப வயசு. ஓகேவா? அப்ப அவர் மனசுல வந்து பாத்தீங்கன்னா பக்திக்குன்னா எது மேலோங்கி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா தேசியவாதம் இருந்துச்சு. ஓகே, அப்ப ரொம்ப பொறுப்பான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு அங்க போறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன் போறதுக்கு விருப்பம் இல்லைன்னா, அவர் சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பா பக்தியில தான் வளர்த்திட்டு வந்தார். ஓகேங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு நிறைய சன்னியாசி வருவாங்க. சன்னியாசினாவே அவர் ஒரு தனியா ஒரு டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்காரு. அதனால நான் சன்னியாசி எல்லாம் பாக்குறதுக்கு வரலப்பான்னு அப்படின்னு சொல்றாரு. பட் இருந்தாலும் அவன் நண்பன் இருக்கான் இல்லையா, அவன் விடவே இல்லை. அவங்கள நண்பன் வந்து பாத்தீங்கன்னா வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போனார். ஓகேங்க. அவர் வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போனதுனால அவருக்கு வந்து பெரிய லாபம் கிடைத்தது. இறுதியாக நான் மனம் திரும்பி அவருடன் சென்றேன். எனக்கு லாபம் கிடைத்ததுன்னு அப்படின்னு சொல்றார். சோ ஃபர்ஸ்ட் அவர் சொன்னார். பிரச்சாரம் பண்ணணும்னு சொன்னார். இல்ல அவருக்கு 2 இன்ஸ்ட்ரக்ஷன் குடுத்திருப்பார். பிரச்சாரம், அப்புறம் வந்து புக் விநியோகம் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்படி சொல்லும்போது அவர் கேட்கிறாரு, "என்னப்பா இந்த இந்தியாலே வந்து பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆதிக்கம் அதிகமா இருக்குது. என்னோட செய்திய இந்த கிருஷ்ணர் செய்திய யார் சொன்னா கேட்க போறாங்க? நம்ம நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அடிமையா இருக்கு. பிரிட்டிஷ் ஆதிக்கம் இருக்குது. நீங்க வந்து சுதந்திரம் தான் இம்பார்ட்டன்ட்" அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஆனா அவர் என்ன சொல்றாரு பாரு, ஒரு நாடு சுதந்திரம் இல்லாம இருக்குது. அதெல்லாம் வந்து தற்காலிகமான பிரச்சனை. ஓகேவா? இந்த மனித குலம் வந்து நித்தியமா ஒரு நன்மை அடையணும்னா, நீ போயிட்டு மேற்க மேற்கத்திய நாடுல பண்ணு. அத பார்த்துட்டு இவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இது வந்து எந்த வருஷத்துல மீட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, 1922ல வந்து மீட் பண்றார். ஓகேவா? சோ இந்த சேலஞ்ச நீ எடுத்துட்டு சைத்தன்ய மகாபிரபுவுடைய விஷயத்த நீ போய் சொல்லுன்னு சொல்றார். ஓகேவா? அவர் மறைவுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேவா? 1933ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு தீட்சை கிடைச்சுச்சு. பிரபுபாதாக்கு தீட்சை குடுத்தார். அவர் மறைவதற்கு 15 நாள் முன்னாடி இருக்கும்போது, ஒரு கடிதம் இவருக்கு எழுதுறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயர் பேசுபவர்களுக்கு இடையே மேற்கத்திய நாடுல போய் பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த கடிதத்துல வந்து அவர வந்து தன்னை கூப்பிடுற மாரி ஒரு உணர்வு பிரபுபாதாக்கு. அதாவது என்ன, வீட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே வான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு. இந்த கனவு கண்ட உடனே அவரு ஆச்சரியமா எழுறாரு. என்னடா இப்படி ஒரு கனவு வந்துச்சே! நான் ஏன் என் வீட்ட விட்டு போணும்? எனக்கு பசங்க குழந்தை இருக்காங்க. அவங்கள பார்க்கணும். என்னுடைய மனைவி இருக்கு. எனக்குன்னு ஒரு பிசினஸ் இருக்கு. நான் ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு போணும்? அப்படின்னு நினைக்கிறார். ஓகேவா? அப்புறமா சொல்றாரு, இந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா, இது மாயைன்னு அப்படின்னு புரிய வைக்கிறார். ஓகேவா? சோ அவருக்கு வந்து விட்டுறதுக்கே மனசு இல்ல. தன்னோட மனைவி, குழந்தைகள், பிசினஸ் எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா, விடுறதுக்கு மனசு இல்ல. பட் இருந்தாலும் அவருடைய குரு மகாராஜா சொன்னாருன்னு சொல்லிட்டு, அவர வீட்ட விட்டு வெளிய வந்தார். ஓகேங்களா? சோ வெளிய வந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூத்திக்கணக்கான கோயில்கள். அப்போ அவருக்கு வந்து அத்தன ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கலாம் யாரு? அவருடைய குழந்தைகள். பல நல்ல குழந்தைகளை இப்ப குடுத்திருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகேவா? ம். ம். யார் ஒருத்தரும் கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதுனால தோல்வியே அடைய மாட்டாங்க. அது என்னோட வாழ்க்கையினுடைய அனுபவத்துல இருந்து நானே ஒரு எடுத்துக்காட்டுன்னு அவர் சொல்றார். ஓகேங்களா? சோ 1965ல வெளிய போனார். அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ல வந்து அந்த சரக்கு கப்பல்ல தான் போனாருன்னு நமக்கு தெரியும். அதுவும் அப்ப இந்திய அரசாங்கம்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருந்துச்சு. பணத்தெல்லாம் எடுத்துட்டு போக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, கையில ரூ. 40 வச்சுட்டு, ஒரு கொடை, டைப்ரைட்டர் மிஷினு, புக்ஸ வச்சுட்டு தான் போறாரு அந்த ஜலதூதா கப்பல்ல. இல்லையா? தள்ளாத பழுத்த வயசு. 65 வயசு. போற வழியில ஹார்ட் அட்டாக். அதுல எல்லாம் இருந்து யார் காப்பாத்துனது? பகவான் காப்பாத்துனாரு. நியூயார்க் நகரத்த போய் சேர்றாரு. ஓகேவா? அங்க போனா எல்லாரும் ஹிப்பீஸ். இல்ல? சூன்யமான தேசம் அங்க. நம்ம ஊரையாவது பரவாயில்ல. கோயில் இருக்கு, குளம் இருக்கு, பக்தர்கள் இருக்காங்க. அங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே கான்செப்ட் இல்ல. இல்லையா? அந்த இடத்துல போயிட்டு இவர் வந்து பிரச்சாரம், கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டு வந்தாரு. அவர் வந்து சக்சஸ் ஆனதுக்கு காரணம் என்ன?
ஒருத்தன் வந்து இவ்வளவு அளவுக்கு சக்சஸ் ஆனாரு, நம்மளால ஒரு வீடு கட்ட முடியல இல்லையா? பட் இவர் 108 கோயில கட்டினாரு. அவருடைய சீக்ரெட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து கருணை கிடைச்சிச்சு. யாரோட கருணை? தன்னோட குருவோட கருணையும் தன்னுடைய கிருஷ்ணருடைய கருணையும் கிடைச்சிச்சு. அதனாலதான் அவர் வந்து வெற்றி அடைஞ்சாரு. இந்த இங்க சைத்தன்ய சரிதாமிரத்திலே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த பாயிண்ட் இருக்கு பாருங்க. கிருஷ்ணரின் கருணையும் குருவின் கருணையும் சேர்ந்து இருந்ததுனால கிருஷ்ணருடைய இயக்கத்துல வந்து வெற்றி அடைஞ்சார். அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளுடைய குரு கருணையை வேண்டி பிரார்த்தனை பண்ணணும். கிருஷ்ணருடைய கருணையை வேண்டி பிரார்த்தனை பண்ணி நம்மளும் வந்து புத்திசாலியா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில நம்மளும் வெற்றி அடையணும். ஓகேங்களா? ஓகே. பட் இந்த உலகத்துல, இந்த பௌதீக உலகத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நான் வந்து ரொம்ப புத்திசாலி, நான் ஒரு பெரிய தொழிலதிபர், அரசியல்வாதி, தந்திரமா என்ன பண்ணுவேன்? ஜனங்களை ஏமாத்திடுவேன் இல்லையா? அப்படின்னு நினைச்சிட்டு அவன் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கான். சோ ஓரளவுக்கு அவன் பெரிய ஆளா ஆகலாம் இல்லையா? அவன் வாழ்க்கை எப்படி தொடர்ந்து இருக்கும்? ஒரு ஏழ்மையான வாழ்க்கையில ஆரம்பிச்சு நல்ல அதிர்ஷ்டம் வந்து கோட்டீஸ்வரனா ஆயிருக்கலாம். ஓகேவா? சோ அது அவனோட முயற்சி, அங்க முயற்சினால அவன் வந்து வெற்றி அடைஞ்சான் இல்லையா? சோ அதே வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு புத்திசாலி எதுல இல்ல? கிருஷ்ண உணர்வுல இல்லன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, பாருப்பா, நான் எல்லாருடைய இருதயத்திலயும் உட்கார்ந்துட்டு இருக்கேன். உனக்கு உன்னோட விருப்பம் என்னன்னு நீ சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அதை நான் நிறைவேற்றுவேன். நீ பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறியா? என்னை மறக்கணும்னு நினைக்கிறியா? அதுக்கும் நான் சந்தர்ப்பம் கொடுக்குறேன். நீ என்னை மறந்துடு. போய் சந்தோஷமா இரு. இல்ல, நீங்க எனக்கு வேணும்னு நீ நினைக்கிறியா? அப்போ வந்து அதுக்கும் வந்து ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறார். சோ எல்லாமே நம்ம சாய்ஸ் தான். இல்ல கிருஷ்ணருடைய சாய்ஸ் எதுவுமே இல்லை. ஓகேவா? சோ நம்ம ஸ்மார்ட்டா டெசிஷன் எடுக்கணும் இல்லையா? சோ இங்க நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சா என்ஜாய் பண்ணு. நீ மாயைக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிற. அதாவது இங்க ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஜனாதிபதி கென்னடி இருக்காரு இல்லையா? அந்த நிலை கூட உயரலாம் நீ. ஓகேவா? பட் இது எல்லாமே மாயை. உன் கையில வந்து நல்ல பதவி இருக்கலாம், அழகு இருக்கலாம், ரொம்ப பிரபலமா இருக்கலாம், புத்திசாலித்தனம் இருக்கலாம், உயர்ந்த டிகிரி வச்சிருக்கலாம், செல்வந்தரா இருக்கலாம், சக்தி வாய்ந்தவரா இருக்கலாம் இல்லையா? சோ அதனால உனக்கு என்ன கிடைக்குது? அழகான மனைவி, மக்கள், இந்த நாட்டுல வந்து ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கும் இல்லையா? எந்த நேரத்திலும் வேணும்னாலும் நமக்கு நம்ம உயிர் எப்படி இருக்கு? ஆபத்துல இருக்கு. நம்ம ஒருத்தன் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்திரா காந்தி அவங்களெல்லாம் வந்து சுட்டு தள்ளிட்டாங்க இல்லையா? எல்லா பதவியில இருந்தாங்க, பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்ல. ஈவன் மகாத்மா காந்தி என்ன பண்ணாரு? எல்லாத்தையும் நல்லா பண்ணாரு. அவர் மேல கூட பொறாமைப்பட்டு என்ன பண்ணாரு? அவர் நினைச்சு பார்த்தாரு நம்மள யாராவது சுடுவாருன்னு சொல்லிட்டு. சோ எந்த நிமிஷம் வேணும்னாலும் எந்த விதமான ஆபத்தும் இருக்கலாம். பதவி இருந்தா மாத்திரம் பத்தாது, செல்வம் இருந்தாலும் பத்தாது. அப்ப யார் காப்பாத்துவாங்க? இந்த இடத்துல நம்ம பிரஜவாசிகளை யோசிக்கலாம் இல்லையா? இந்திரன் வந்து மழையா பெய்ய வச்சான் 7 நாளுக்கு. யாரு காப்பாத்துனாங்க? யாரையுமே அவர் விடல. கன்றுக்குட்டிகளும் பசுக்களையும் பிரஜவாசிகளை இல்லையா காப்பாத்தினாரு இல்லையா? சோ இந்த ஜட உலகத்தினுடைய இயல்பு, நம்ம இருக்கிற ஒரு இயல்பு என்னன்னு பாத்தீங்கன்னா என்னன்னு, ஒவ்வொரு அடியில வந்து நமக்கு ஆபத்து இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அத தெரிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்துலயும் வந்து தடைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா கூட அதுக்கு பின்னாடி நம்ம நிறைய போராட்டம் பண்ணியிருப்போம். ஒரு விஷயத்த வந்து நம்ம வாங்கணும்னா கூட நிறைய கஷ்டப்பட்டிருப்போம் அதுக்கோசம். இரவு பகல் தூங்காம கஷ்டப்பட்டிருப்போம். அந்த இன்பம் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது. ஏன்னா இந்த ஜட உலகமே தற்காலிகமானது இல்லையா? சோ உண்மையான பரிபூர்ண இன்பத்தை நமக்கு யார் கொடுக்க முடியும்னா கிருஷ்ணர் மட்டும்தான். ஓகேங்களா? சோ பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட செயல்களை எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்ன பண்ணு? என்கிட்ட சரணாகதி ஆயிடு. நீ எவ்வளோ அளவுக்கு பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, நான் வந்து உன்னை வந்து காப்பாத்துறேன், விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம பண்றோமா சரணாகதி? இல்ல இல்லையா? நமக்கு பல விஷயத்துக்கு மேல ஆசை இல்லையா? நீ என்னென்ன முட்டாள்தனமான செயல்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அதை விட்டுடு. நான் வந்து உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றார். பட் நம்ம எது மேல அட்ராக்ட் ஆயிருக்கிறோம்? மாயை. ஏன்னா மாயை வந்து ரொம்ப பல பல பலன்னு இருக்குது. ரொம்ப ஆர்வமா ஈர்க்கப்படுது. நம்மள வந்து நமக்கும் ஆர்வம் காமிக்கிறோம். அதுவும் நம்மள ஈர்க்குது. ஏன்னா மாயைக்கு அவ்வளவு அளவுக்கு சக்தி இருக்கு இல்லையா?
சோ அதை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஸ்மார்ட்டா மூவ் பண்ணணும் கேம் இல்லையா? அந்த பாவ விலைகள் இருந்து நம்மள வந்து காப்பாத்திக்கணும். ஓகேங்களா? ஓகே. சோ கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தன் என்கிட்ட வந்து சரணடைனாலும் அவனை வந்து நான் காப்பாத்துவேன்னு சொல்றார். ஓகேவா? சோ மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பயம், ஏன் சரணாகதி ஆகிறது இல்ல கிருஷ்ணர் கிட்டன்னு பாத்தீங்கன்னா, அச்சச்சோ நான் கிருஷ்ணர் கிட்ட சரணம் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், எல்லாத்தையும் இழந்துடுவோம்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள பயம் இருக்கு இல்லையா? ஆனா கிருஷ்ணர் அப்படியாப்பட்டவர் இல்ல, ரொம்ப கருணையானவர். அவர் நம்ம கிட்ட இந்த ஒண்ணு எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோயேன், 1000 மடங்கா திருப்பி கொடுக்குறார். யோசிச்சு பாருங்க, அந்த கிருஷ்ணரை நம்ம ஏத்துக்கிறதுக்கு எவ்வளவு யோசிக்கிறோம் இல்லையா? முழுமையா நம்மளால சரணாகதி பண்ண முடியல இல்லையா? ம். அவருக்கு ஒண்ணு செஞ்சா அவரு 1000 மடங்கு திருப்பி கொடுக்கிறாரு. ஓகேவா? அதுக்கு அடுத்த பத்தியில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். சோ இந்த ஆன்மீக குரு இருக்காரு இல்லையா, அவர் ரொம்ப ரொம்ப கருணையானவராம். அவர் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு வீட்டு கதவை தட்டுறார். வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு, நாட்டுக்கு நாட்டுக்கு போயிட்டு, ஊருக்கு ஊருக்கு போயிட்டு என்ன பண்றாரு, கடவுள் வந்து ரொம்ப கருணையானவர். ஓகேவா? அவரை நீங்க ஏத்துக்கோங்க, கிருஷ்ணரை நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா மிக ரகசியமான சேவையை செய்யறார். ஓகேவா? சோ இது யார் மூலியமா செய்யறாரு இந்த ரகசியமான சேவைய? அவருடைய குரு மூலியமா இல்லையா? அதனாலதான் குரு வந்து குருவுக்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசம் இல்லைன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவர் யாருடைய இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய கட்டளைய வந்து எடுத்துட்டு வந்து செயல்படுத்துறார். ஓகே. அதனால அந்த குருவுக்கு வந்து அந்த கிருஷ்ணருக்கு வந்து அந்த ஆன்மீக குருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம யாராவது போய் வீட்டுக்கு வீட்டுக்கு கதவு தட்டி சொல்லுவோமா? நம்ம எல்லாம் செய்ய மாட்டோம். ஆன்மீக குரு செய்யறார், ஏன்னா அவரு வந்து கிருஷ்ணருடைய பிரதிநிதி. அவர் அந்த வேலையை செய்யறாருன்றதுனால கிருஷ்ணர் அவருக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே அந்த பக்தர் பாருங்க, நீ சொர்க்கத்துக்கு அனுப்பு, அங்கேயும் சந்தோஷமா இருப்பார். நரகத்துக்கு அனுப்பு, சந்தோஷமா இருப்பார். ஆனா அங்க சொர்க்கத்துல போனோம்னு வச்சுக்கோங்களேன், புலன் இன்பத்துக்கு தேவையான பெண், மது, மாது எல்லாமே இருக்கும். அத பார்த்துட்டு அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்குள்ள வந்து திருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்குள்ள வந்து அவங்க திருப்தி அடைஞ்சிருக்காங்க. சுய திருப்தி இருக்காங்க. அதனால எதைய பார்த்துட்டு அவங்க வந்து ஆஹ் வீழவே மாட்டாங்க. நரகத்துக்கு அனுப்பு, அங்கேயும் போயிட்டு அவங்க வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க இருதயத்துல கிருஷ்ணர் இருக்காங்க. சோ எப்பவுமே அந்த ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்க போறதுக்கும் அவங்க ரெடியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவர். அவருக்கு தெரியும் நான் யாரை எங்க அமிச்சா அவன் எவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பான். பிரகலாதனுக்கு அவ்வளோ செல்வங்களை கொடுத்தாரு, எனக்கு எதுவுமே வேணாப்பான்னு சொன்னாரு. செல்வ கொடுத்தாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இவன் செல்வத்தை கொடுத்தா கூட அவன் டிஸ்டர்ப் ஆக மாட்டான், நல்ல ஆட்சி புரிவான்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே. இந்த அருவவாதிகள் இருக்காங்க இல்லையா? இந்த அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா, இந்த உலகம் பொய் என்று அருவ பிரம்மம் உண்மைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்கள போயிட்டு நீ சொர்க்கத்துக்கு போ, நரகத்துக்கு போன்னு சொன்னா அவங்க மாட்டாங்க. ஏன்னா நான் அங்க போனேன்னு வச்சுக்கோயேன், நான் வந்து கீழே விழுந்துடுவேன். அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். இதுதான் வித்தியாசம். பக்தர்கள் வந்து எங்க வேணும்னாலும் அனுப்பி போவாங்க. ஏன் போவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களால அவங்களுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க? கிருஷ்ணரை வச்சிருக்காங்க. நீ எந்த இடத்துக்கு அனுப்பு, அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்துல வந்து மந்திரம் உச்சாரணம் பண்ணுவாங்க. அங்க வந்து அந்த பக்திய வந்து ஊற்றுகிறார்கள். ஓகேவா? சோ அந்த வாய்ப்பை வந்து எப்பொழுதும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஓகேவா? சோ இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு இடத்துல நான் பத்திரமா இருக்கணும், அந்த இடத்துக்கு போனா நான் கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அருவவாதிகள் நினைப்பாங்க. அவங்க கதவை மூடிட்டு இருப்பாங்க. பட் தூய பக்தர்கள் என்னைக்குமே ஒரு கதவுக்குள்ள இருக்க மாட்டாங்க, ஒரு அறைக்குள்ள இருக்க மாட்டாங்க, தானா உட்காந்து ஜபிக்க மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மகாமுனி நாரதர் இருக்காரு இல்லையா? எல்லா இடத்துலயும் திரிஞ்சிட்டு தான் இருப்பார் இல்லையா? திரிஞ்சிட்டு தான் இருப்பார். எல்லா இடத்துலயும் போற இடத்துல எல்லாம் வந்து கடவுளை வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு தான் போவார் இல்ல. அவரால் எல்லா பல வேடன் மாறி இருக்கான். ரத்னாகர் என்ற வேடன் வால்மீகியா மாறி இருக்கார் இல்லையா? அதுதான் தூய பக்தனுடைய செயல்.
அரவவாதிகளுடைய தன்மையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேசிக் பிரின்சிபல் இங்க வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா கலப்படமற்ற பக்தி. ஹரே அதுதான் கிருஷ்ணா. வாழ்வியல் பக்குவம் பெறுதல் அந்த தலைப்புல வருது அதெல்லாம். பிரபு. வாழ்வின் பக்குவம் பெறுதல், வாழ்க. இது கடைசி தன்னை சாப்டர் அறியும் பிரபு. ஞானம். தன்னை கடைசி அறியும் தன்னை அறியும் விஞ்ஞானம்ல 8வது தன்னுணர்வு அத்தியாயத்துல இன்னும் 2 பேஜ் தான் இருக்கு முடிக்கிறதுக்கு. சரி மாதா. கடைசி பேஜ் எடுத்து பாருங்களேன் தெரியும். சரி சார். கடைசிக்கு 2 பேஜ். சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசிக் அடிப்படை கொள்கை என்ன? கலப்படமற்ற பக்தி. யாருக்கு பண்ணணும்? கிருஷ்ணருக்கு பண்ணணும். இதுதான் வந்து ஓகே. நம்ம நிலைமை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரோட என்னவானா இருக்கலாம். அதாவது நண்பனா இருக்கலாம், சேவகனா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், காதலனா இருக்கலாம். ஏதோ ஒரு உறவை நம்ம வந்து அவர்கிட்ட சம்பந்தம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல வந்து முன்னேறுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஜட உலகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அங்க வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா நித்தியமானது. கிருஷ்ணர்ன்ற இடம் வந்துடுச்சுனாவே எல்லாமே அங்க வந்து நித்தியமானது. அதனால நம்ம மாயைக்கு வந்து பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட். சோ அதனாலதான் இந்த பக்தர்கள், தூய பக்தர்கள் வந்து எங்க போறதுக்கும் ரெடியா இருப்பாங்க. அவங்களுக்கு பயமே இருக்காது. ஏன்னா இந்த ஜடம் வந்து அவங்கள அந்த இந்த 3 குணங்கள் வந்து அவங்கள வந்து தாக்காது. ஓகேங்களா? சோ இந்த டிஃபரன்ஸை தெரிஞ்சுக்கணும். இது நல்ல இடம், அது கெட்ட இடம், அதெல்லாம் அவங்கள மனசுல வச்சுக்கவே மாட்டாங்க. எங்க வேணும்னாலும் கிளம்பி போவாங்க. ஓகே, இது பக்தர்களுடைய. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரசங்கள்ல வந்து 12 ரசங்கள் இருக்குன்னு படிச்சிருக்கோம். 5 பிரைமரி ரசாஸ் அண்ட் 7 செகண்டரி ரசாஸ் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த 5 பிரைமரி ரசாஸ் வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்களா பிரபு? 5 பிரைமரி ரசாஸ் என்னன்னு? சாந்த மாதாஜி. சாந்த ரசா, தாசிய ரசா தெரியும் உங்களுக்கு, சொல்லுங்க. சாந்த ரச, தாசிய ரச, சாக்கிய, சாக்கிய ரச, வாத்சல்ய, வாத்சல்ய, மாதுரிய. இது 5 ரசங்கள் இருக்கு. 12 ரசங்கள்ல வந்து இது 5 வந்து ரொம்ப மிகைமையானது. ஓகேங்களா? சோ இந்த சாந்த ரசத்துல பக்தர்கள் என்ன பண்றாங்கன்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த நடுநிலை, அதுதான் வந்து நடுநிலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பக்தர்கள் வந்து கடவுளுக்கு வந்து அருவ ரூபத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நம்ம பகவத்கீதையில வந்து படிச்சிருக்கோம், 3 விதமா கடவுளை புரிஞ்சுக்கலாம், 3 நிலைகள். அதாவது ஆஹ் பிரம்ம ஜோதியா இருக்கக்கூடிய பிராமன் ஸ்டேஜ், பரமாத்மா 2வது நிலை, பகவான் வந்து 3வது நிலை. ஓகேங்களா? சோ இவன் என்ன பண்ணுவான், கிருஷ்ணருக்கும் தனக்கும் வந்து இம்பர்சனல் எஃப்ரிஜன்ஸ், ஜோதி வடிவத்துல வந்து கடவுளை பாக்குறான். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன் உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா அவனால வந்து ஃபுல்லா உணர முடியல. ஓகே, இன்கேஸ் அவன் உணர்ந்தான்னு வச்சுக்கோவேன், அப்போ அவருக்கும் வந்து இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து ஒரு நெருக்கமா ஆகுது. ஓகே, நெருங்கிய உறவு ஆகுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இந்த கிருஷ்ண பிரேமின்றது ஒரு பக்தன், நண்பன், சேவகன், பெற்றோர், காதலி, இதான மாதாஜி? ஆமா பிரபு, கரெக்ட். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா டிவி சவுண்ட் கேக்குது பிரபு, நான் மியூட் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தன் வந்து பாத்தீங்கன்னா இங்க 2 விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து அருவம் சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல ஒரு பய பக்தி வரும். இல்ல கடவுள் வந்து என்னோட நண்பன், எஜமானன், மகன், காதலன் நினைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த உறவு வந்து ரொம்ப மேம்படும். அங்க பயபக்தி இருக்காது, அன்புதான் அதிகமாகும். இதுதான் வித்தியாசம். ஒருத்தர் சாந்த நிலையில இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு பயபக்தி இருக்கும் கடவுள் மேல.
ஓகேங்களா? அதை விட்டுட்டு இந்த மித்த 4 உறவுகள் இருக்கு இல்லையா, அங்க வந்து அந்த பயபக்தியோ மரியாதை எல்லாம் போயிட்டு அங்க அன்பு வரும். இததான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இப்ப பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அருவ நிலையை புரிஞ்சுக்கிறதும் இஸ் அ பார்ட்ன்னு சொல்றாரு. அதுவும் கடவுளை புரிஞ்சுக்கிறதுல ஒரு பகுதின்னு சொல்றாரு. ஓகே, இதை விட உயர்ந்த நிலை, அருவத்தை விட உயர்ந்த நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா தலத்தை உணர்தல் தான் உயர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ நடுநிலையில வந்து எனக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு உறவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். அது பெட்டர். நான் ஒரு சேவகன் நினைக்கிறேன். பட் அதை விட நெக்ஸ்ட் எது பெஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கடவுள் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தவர். அவருக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யங்கள் வந்து நிறைஞ்சு இருக்கு. ஓகேங்களா? அவர் ரொம்ப மகத்துவமானவர், உயர்ந்தவர். அந்த மேன்மையை புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோயேன், அவன் என்ன பண்ணுவான், ஆட்டோமேட்டிக்கா கடவுளுக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிடுவான். அப்ப அந்த தெய்வீக சேவை வந்து அவனுக்குள்ள வருது. ஓகேவா? சோ பகவானுடைய புலனை வந்து நான் திருப்தி செய்யணும், அவரை திருப்தி செஞ்சா நான் திருப்தி அடைவேன்னு நினைக்கிறான் பாருங்க. அது வந்து தாசிய பாவம். சாந்த பாவத்தை காட்டிலும் வந்து இது உயர்ந்தது. ஓகே, அருவத்தை காட்டிலும் சாந்த பாவம் உயர்ந்தது, சாந்தத்தை காட்டிலும் வந்து தாசிய பாவம் உயர்ந்தது. ஓகேங்களா? ஓகே, அதாவது இத சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா பிரபுபாதா இங்க ஒரு உதாரணம் கொடுக்குறார். ஒருத்தன் ரொம்ப டயர்டா இருக்கான், அப்ப வந்து அவன் சாப்பிடுறான், அவன் வயிறு திருப்தி ஆகுது, அதனால அவனுக்கு உடலுக்கு வந்து என்ன ஆகுது, பலம் வருது, ஊட்டச்சத்து பெறுகிறான் இல்லையா. அவனுடைய உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் போயிட்டு தனித்தனியா வந்து ஆஹ் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு தேவையில்லை. வயிறை வந்து திருப்திப்படுத்தினா போன எல்லா புலன்கள் திருப்தி ஆயிடும். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்றீங்க. என்னோட குரு மகாராஜா ஒரு நாள் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்போ அன்னைக்கு வந்து ரொம்ப வெயில் இருந்துச்சு. அப்போ ஒருத்தன் திடீர்னு எழுந்துட்டு அவருக்கு விசிற ஆரம்பிச்சிருக்காரு. குரு வந்து கேக்குறாரு, நீ என்ன திடுதிப்புன்னு எழுந்துட்டு எனக்கு வந்து ஃபேன் பண்ணிட்டு இருக்கியே, வீசிட்டு இருக்கியேன்னு அப்படின்னு கேக்குறாரு. அது இல்லைங்க, நாங்க வந்து நீங்க வந்து இந்த காத்தை வாங்கிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா அடைஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க எல்லாரும் சந்தோஷமாவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மாதிரிதான் எப்போ ஒரு ஆன்மீக குருவை நம்ம திருப்திப்படுத்துறோமோ நம்மளும் சந்தோஷமா இருப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய புலன்களை திருப்திப்படுத்திக்க முயற்சி செய்யணும். அப்ப நம்ம இயல்பாவே திருப்தி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்னும் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களுக்கு வயிறாத சாப்பாடு கொடுப்பாங்க. அது சாப்பிட்டு இவங்க சாப்பிட்ட மாதிரி நினைப்பாங்க இல்லையா. அந்த கான்செப்ட் தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உம் இந்த பேஜ் படிக்கலாமா மாதாஜி? ஹரே படிங்க கிருஷ்ணா. பிரபு. கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்போதும் கிருஷ்ணரை திருப்தி செய்வதிலேயே குறியாயிருப்பான். எனவே இதுவே கிருஷ்ண உணர்வின் ஆரம்ப நிலை. அருவ கொள்கையில் கடவுளுக்கு உருவமில்லாத உருவமில்லாதால் அவர் புலன்களை திருப்தி செய்வதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் கிருஷ்ணரை எஜமானராக கருதுபவன் சேவை செய்ய இயலும். பகவத்கீதையில் கிருஷ்ணர் இரி இருக்கே இரிஷிகேச என்று குறிப்பிடுகிறார். அதாவது புலனின் எஜமானர் எனப்படுவர். பூர்ண சத்தியம் புலனின் எஜமானர் என்று, நமது புலன்கள் அவரது புலன்களிலிருந்து விளைந்தவை என்றும் அறிந்து கிருஷ்ணரின் புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக அவை பயன்படுத்த வேண்டும் என்று அறியும் போது ஒவ்வொருவரின் உள்ளம் உறங்கி கிடக்கும் கிருஷ்ண உணர்வு உயிர்த்தெழுந்து கிருஷ்ண உரையில் சாந்த நிலைக்கும் எஜமான சேவக உடலுக்கு என்ன வித்தியாசம் என்று சைதன்ய மகாபிரபு ஒரு முறை கேட்டார். இரு நிலைகளிலும் கிருஷ்ணரின் மகத்துவத்தை உணரலாம். ஆனால் சாந்த நிலையில் சேவை செய்வதற்கான ஆவல் இருப்பதில்லை. ஹரே கிருஷ்ண மகன். அடுத்த பேர போயிட்டுங்களா? இது சொல்லிடுறேன், 2 பாயிண்ட் சொல்லிடுறேன் பிரபு. இங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கவன் என்ன பண்றான், கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க இல்லையா. அது வந்து பாத்தீங்கன்னா பக்தியில ஆரம்ப நிலைன்னு சொல்றாருங்க. ஓகே, அதே அருவத்துல இருக்கவன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை திருப்தி பண்ணணும்ன்ற சான்ஸே இல்லை. ஏன்னா உருவம் இருந்தாதானே அவருக்கு புலன் இருக்கும், அந்த புலனுக்கு வந்து திருப்தி பண்ண முடியும்னு நினைக்க முடியும். அப்போ வந்து உருவம் இருக்கிறன்னு சொல்றவன் கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கான், அவன் தான் சிறந்தவன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கிருஷ்ணரை வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகேஷான்னு சொல்றோம். ரிஷிகேஷான்ற வார்த்தைக்கு என்ன பொருள், புலன்களின் அதிபதி இல்லையா. அப்போன்னா புலன்களின் அதிபதினா அவருக்கு புலன்கள் இல்லாம இருக்குமா? இருக்குது. அதை நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருக்கு உருவம் இருக்கு, புலன்கள் இருக்கு, அந்த புலன்களை அவர் கண்ட்ரோல் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து கேள்வி கேட்கிறார், இந்த நடுநிலைக்கு வந்து என்ன வித்தியாசம்னு அப்படின்னு கேட்கிறார். ஓகே, நடுநிலையிலும் சேவகன்
சாந்த அண்ட் தாசிய ரச இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேக்குறாரு. அது பாத்தீங்கன்னா சாந்த ரசத்துல விட உயர்ந்தது வந்து தாசிய ரசம். ஏன்னா அவனுக்கு வந்து என்ன ஆச்சு, சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்குது. அவன் என்ன உறவு வச்சிருக்கான், கடல் வந்து என்னோட எஜமானர், நான் வந்து அவனுக்கு ஒரு வேலைக்காரன் சொல்லிட்டு ஒரு உறவை வச்சுக்கிறான் இல்லையா. அந்த உறவை வச்சுக்கிட்டு அவன் முன்னேறான். அதுக்கு அடுத்தது இதை விட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, கூடுதல் உணர்வு இருக்கும்போது கிருஷ்ணர் என்னுடைய நண்பன் நினைக்கிறாங்க. நண்பன் நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், அங்க வந்து பயபக்தி இருக்காது, மரியாதை இருக்காது. அங்க வெறும் என்ன இருக்கும், மகிழ்ச்சி தான் இருக்கும். நாம என்ன செஞ்சாலும் என் ஃப்ரெண்டு வந்து திருப்தி ஆகணும்னு நினைப்போம் இல்லையா. அவனோட திருப்திக்கோசம் அவன் வந்து என்னன்னாலும் செய்வான். அதே மாதிரி இவரு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து தோல் போட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஓகேங்களா. கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும்போது தான் தான் ஒரு கிரேட்ன்ற எண்ணமே அவருக்கு இருக்காது. அவர் வந்து ஒரு சுப்பீரியர் அண்ட் ஒரு தாட் அவருக்கு வந்து இருக்கவே இருக்காது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஈவன் கிருஷ்ணர் வந்து ஓடி ஆடு விளையாடும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய முதுகுல வந்து சவாரி பண்றாங்க. ஓகேவா. அப்புறம் இன்னும் சில நேரத்துல என்ன பண்றாங்க, இந்த இடைச்சிறுவர்கள் வந்து அவர் வந்து கன்னத்திலயும் அடையிறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பேச்சு வரும்போது கன்னத்துல அடையிறாங்க. அப்ப வந்து அவன் என்ன அடிச்சுட்டான், நான் தாழ்ந்தவன் அவன் உயர்ந்தவன் அந்த கேள்விக்கு அந்த சந்தர்ப்பத்துக்கு வந்து இடமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை விட தாசியத்தை விட உயர்ந்தது வந்து ஆஹ் சாக்கிய ரசம் இல்லைங்களா. அங்க என்னன்னாலும் நடக்கும். நான் பெரியவன் சின்னவன்றதெல்லாம் வரவே வராது. ஓகே, அடிச்சுட்டான் அப்படின்னு கான்செப்ட் வராது. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது கிருஷ்ண உணர்வுக்கு வந்து இந்த ஹோல் பேசிஸ் என்ன அடிப்படை, முழு அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ப சக்தியே பிளஷர் பொட்டன்சி. ஓகேங்களா. பேசிக் வந்து இன்ப பொட்டன்சி, தட் இஸ் பிளஷர் பொட்டன்சி. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரஜ கோபிகள் இருக்காங்க, மாடு மேய்க்கும் சிறுவர்கள், ராதா ராணி எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய இன்ப சக்தியின் விரிவாக்கங்கள். இன்டர்னல் பொட்டன்சி சொல்றேன் இல்லைங்களா, பிளஷர் பொட்டன்சி, அதுதான் அந்தரங்க சக்தி. கிருஷ்ணருடைய அந்தரங்க இன்ப சக்தி தான் இவங்கெல்லாம், ஸ்ரீமதி ராதாராணி, அந்த இடையர்கள், அங்க இருக்கக்கூடிய எல்லாமே அவங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ நாம் அனைவரும் என்ன பண்ணணும், அதை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அந்த எல்லாரும் வந்து தேடிட்டு இருக்கிறது அன்பு தான், இந்த சந்தோஷம் தான். பட் இந்த அருவவாதிகளால இதெல்லாம் புரிஞ்சிக்கவும் முடியாது, சிந்தனை செய்யவும் முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க வந்து சக்தியே இல்லைன்னு நினைக்கிறாங்க. உருவம் இல்லை, அந்த உருவத்துக்குள்ள இருந்து எங்க சக்தி வரப்போகுது, அவங்க சொன்னாலும் அவங்களுக்கு வந்து புரியாது. சோ அதனால இந்த அருவ தத்துவமானது தாழ்மையானதுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. உம் இங்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் கிருஷ்ணர் வந்து ஏதாவது ஒரு உறவை ஏத்துக்கிறார். நீ நண்பன், ஊழியன், தாய் தந்தை, அப்புறம் மனைவி, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நோக்கத்தையும் உறவையும் ஏற்படுத்திட்டு கிருஷ்ணருடைய புலன்களை வந்து திருப்திப்படுத்தணும். ஓகேங்களா. அந்த கோல் நம்ம வச்சுக்கணும். இத வந்து யார் பண்ணுவாங்க, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு உறவு முறையை எடுத்துட்டு நம்ம பக்தியை வந்து வளர்த்துக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ இப்ப வந்து இங்க ஒரு தனிப்பட்ட ஆத்மா இருக்கு. அது முதல்ல என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த தனிப்பட்ட ஆத்மா இருக்கு இல்லையா, அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு இந்த இன்ப சக்தி, இன்டர்னல் பொட்டன்சியில இருந்து வந்த ஒரு சக்தி தான், ஒரு பகுதி தான். ஓகேவா. அந்த பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே இன்பமா இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. பட் என்ன ஆச்சு, இந்த பௌதீக உலகத்துக்கு வந்ததுனால அது மறைஞ்சிடுச்சு, இந்த மாயையால கவரப்பட்டது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்ட்ராப்டு, இங்க வந்து எவல்யூஷனரி ப்ராசஸ், பரிணாம வளர்ச்சியில வந்து சிக்கிக்கிட்டு இருக்குது. அதனால அது மாயைக்குள்ள மறைஞ்சி ரொம்ப போராடிட்டு இருக்குது. அதனால என்ன ஆகுது, 4 விதமான துன்பங்களை அனுபவிக்குது. பிறப்பு, முதுமை, நோய், இறப்பு. இந்த துன்பங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்குது. அதே ஒருத்தன் வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோயேன், தன்னுடைய நித்திய வாழ்க்கைய அவன் புரிஞ்சுப்பான். புரிஞ்சுக்கிட்டு நித்திய வாழ்க்கை வாழ்றது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதை வந்து இந்த மனித வாழ்க்கையிலே கூட பண்ண முடியும்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த மனித வாழ்க்கையிலே பண்ணிட்டு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்மீக உடலை வந்து அடுத்த ஜென்மத்திலேயாவது பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்த வாழ்க்கையில் ஆன்மீக உடலை பெறலாம் அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கு வந்து நம்ம இந்த ஜட மாசுல இருந்து விடுபடணும். ஓகே.
உண்மையான உணர்வை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. நான் அது என்ன, கடவுளின் ஒரு பகுதி, நான் கடவுள் ராஜ்யத்துக்கு திரும்பி சேர வேண்டும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கோசம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எப்படி இங்க வந்து சோசியல் லைஃப்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, சமூக வாழ்க்கை. அது மாதிரி அவரும் நமக்கு ஒரு வாழ்க்கை வச்சிருக்காரு. மேல்லோகத்துல சமூக வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. ஓகே. நம்மளும் இந்த உடலை விட்டு கிருஷ்ண உணர்வோட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் அங்க போலாம், நித்தியமா வாழலாம். ஓகேவா? நம்ம அங்க போனோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இங்க பிறக்கிறது கஷ்டப்படுறதெல்லாம் தேவையே இல்லை. ஓகேவா? ஈவன் பகவத்கீதையில அதுதான் சொல்றார். அர்ஜுனா, நானும் நீயும் இல்லாத காலம்னு ஒண்ணு இல்லவே இல்லப்பா. நான் எல்லா காலத்திலயும் இருந்திருக்கிறோம். நாம் வந்து நித்தியமானவன், அதனால நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கேன். நீ வந்து பாத்தீங்கன்னா உடலை மாத்திட்டு இருக்கனால எல்லாத்தையும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இந்த நித்திய உடலை அடையணும்னு இது வந்து கஷ்டமான கஷ்டமே இல்லைன்னு அப்படின்னு பிரபுபாதா சொல்றார். ஓகே. அதுக்கு நீ என்ன செய்யணும், அவர் வந்து கிருஷ்ணர் வந்து பரிபூரணமானவர், அவரை பத்தி அறிவை நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகேவா? அந்த அறிவு தான் வந்து பாத்தீங்கன்னா குறைவு இல்லாத அறிவு, மோஸ்ட் பர்ஃபெக்ட்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம புக்ஸ் எல்லாம் நிறைய படிக்கிறோம், சயின்ஸ், பிசிக்ஸ், பயாலஜி. இதெல்லாம் யாரோ ஒரு மனுஷன் எழுதுனது, குறைவுள்ள மனிதன் எழுதினது, அதனால அது குறைபாடா தான் இருக்கும். பட் வேதங்கள் வந்து யாரால எழுதினது, நிறைந்தவர் பரிபூரணமான பகவான் எழுதினார் இல்லையா? அதனால அங்க பரிபூரணம் தான் இருக்கும், பூரணம் இருக்கும், குறைவு இருக்காது. அதனால அந்த விஷயங்களை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அப்புறம் சில பேர் வந்து விதண்டாவதத்துக்கோசம் சில பேர் கேட்பாங்க, நீ எனக்கு கடவுளை காட்ட முடியுமான்னு சொல்லிட்டு சவால் செய்வாங்க. அதுக்கு வந்து பிரபுபாதா சொல்றாரு, கடவுளை பார்க்கலாம், உணரலாமேன்னு அப்படின்னாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் பகவத்கீதையில பதில் சொல்றாரு, ரசோகம் அப்சு கவுண்டேய, நான் நீரின் சுவையா இருக்கேன். நம்ம டெய்லி தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அப்ப கூட அந்த நீர் சுவையை உணரும் போது நம்ம கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் அந்த வெயில்ல நடக்கிறோம், அந்த வெளிச்சம், சூரிய கிரணங்கள், சந்திரனுடைய கிரணங்கள் நம்ம மேல படுது இல்லையா, அதுல யார் இருக்காரு, பிரபஸ் பிரபாஸ்மி சசி சூரியோ அப்படின்னு சொல்றாரு. அதுல கூட ஒளியா நான் தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடவுளை வந்து உணர்றதுக்கு வந்து சந்தர்ப்பம் இருக்கு. அதனாலதான் ஆரம்பத்துல என்ன சொன்னாரு, இது கடினமானது அல்ல அப்படின்னு சொல்றாரு. சோ இது மாதிரி நம்ம வந்து அவரை ரியலைஸ் பண்ண பண்ண என்ன ஆகும், அப்புறம் வந்து இந்த தோற்றத்தை அதாவது ஆரம்பம், முடிவு, நடுத்தரம் எல்லாமே வந்து கிருஷ்ணர் தான் மூல ஆதாரமா இருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய உணர்வை சார்ந்து இருக்கிறது வந்து கஷ்டம் இல்லை. நம்மளால கடவுளை வந்து தெரிஞ்சுக்க முடியும், கடவுளை உண்மையா புரிஞ்சுக்க முடியும்ன்றத இங்க சொல்றார். அவர் எவ்வாறு தோன்றுகிறார், எவ்வாறு மறைகிறார், மற்றும் அவருடைய செயல்கள், ஜென்ம கர்மமே சே திவ்யம் சொல்றோம் இல்லைங்களா, அது யாரு புரிஞ்சுக்கிறானோ, ஓகே, அவன் என்னுடைய நித்தியமான ராஜ்யத்துக்கு வருவான் அப்படின்னு சொல்றார். ஓகே. இந்த ஜட உடலை விட்டுட்டு என்னுடைய நாட்டுக்கு வருவான், வந்த பிறகு இந்த பூமிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, மாமேதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எந்த ஒரு மனுஷன் புத்திசாலியா இருக்கணும், அவனுடைய குறிக்கோள் இதுவாதான் இருக்கணும்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. மாமேதி he comes to me, அவர் என்னிடம் வருகிறார் அப்படின்னு சொல்றார். இதுதான் எந்த ஒரு புத்திசாலி மனிதன் குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும். ஒரு மனுஷன் இன்டெலிஜென்ட் புத்திசாலின்னா அவனுடைய குறிக்கோள் என்ன இருக்கணும், நம்மளோட எல்லாரோட குறிக்கோள் வந்து மாமேதி, அவருடைய லோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு குருவுடைய வழிகாட்டுதலை நம்ம பின்பற்றணும் இல்லைங்களா? சோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம இப்போ வந்து இந்த புக்கை முடிச்சிட்டோம். நாளையில இருந்து வேற ஏதாவது ஒரு புக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சோ வாஞ்சா கல்பதருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु ஸ்ரீல பிரபுபாத की जय. நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நன்றி. இங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.